මගේ ළමා කාලේ ගෙවුනේ මෙන්න මේ සුන්දර නගරේ. මාවනැල්ල ගැන චුට්ටක් බලමුද? මාවනැල්ල තමයි අපේ දිස්ත්‍රික්කයේ වැඩිම ජනගහනයක් ජීවත් වෙන ප්‍රාදේශීය. ඒ වගේම තමයි ජන විවිධත්වයේ වැඩිම නගරය මේ. මුස්ලිම්, දෙමළ, සිංහල விதத்தை වැඩි. எஸ் மாவனல்ல ஒரு நாள் நான் நிறைய கைண்ட் ஆஃப் வீடியோ போட்டிக்கிறோம். ஆனால் எங்களோட சொந்த ஊருக்கு இன்னொரு வீடியோ போடலான்னு சொல்லிடுறாங்க. ஸோ எங்கள் சொந்த ஊர் வளமெல்லாம் சேர்த்து ஒரு வீடியோவாக போட போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இங்க சாயங்காலம் வீசும் இங்க பச்சை தண்ணி கூட ஒரு பதநீர் ருசியாகும். இந்த ஊரு எங்க உசுரு, இந்த மக்கள் எங்க உறவு. இனி கேளு மாவனல்லிருந்து நேரைய பார்த்தா சரஜலிக்கு இங்கே பத்தலேகாடு இங்கே அழகாலு அப்படியே இன்னைக்கும் பெருங்கல் இது 4 சைடால 4 மலையாள சூழ்ந்துபட்ட நாரந்த எங்கட மாவனல்ல. எஸ், என்னதான் நாங்கள் ஸ்கூலில் விருந்திருந்தாலும் சண்டை போட்டாலும் மாவனல்லேண்டு வந்தால் எங்களை யாராலையும் பீட் பண்ணேலான்ற அளவுக்கு இருப்போம்.